என்னடா புரியலையா? நீ என்னை பார்த்த அன்றைக்கே நான் உன்னை பார்த்தேன்டா. ஆனால் அன்றைக்கி ஒன்றும் தெரியல. ஆனால் ஒவ்வொரு நாளும் நீ என்னை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு பைத்தியம் மாதிரி பண்ணவில்லை. பிடிச்சிருந்துச்சுடா. லவ் பண்ணுறேன்ற பேரில் டிஸ்டர்ப் பண்ணுற பசங்க மத்தியில் உன் காதல் என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். என்னோட இன்னசென்ஸ் என்னை டிஸ்டர்ப் பண்ணிடுச்சுடா. என்னோட பர்த்டே அன்னைக்கு நீ சர்ப்ரைஸ் பண்ண போவே உன்கிட்ட என் லவ்வை சொன்னேன். எனக்கும் தயக்கம் தான் இருக்கும்ல. அன்றைக்கி என் ஃப்ரெண்டு சொன்ன போய் நீ என்னை விட்டு போன. அதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரை பண்ணியும் என்னை ரீச் பண்ண முடியல. ஆனால் நீ என்னை விட்டு போனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த ஸ்கூலுக்கு வருவேன்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஒரு பிளேயராக ப்ராக்டிஸ் பண்ண இந்த ஸ்கூலில் ஒரு கோச்சாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் உனக்காக. லவ் யூடா. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?